ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி முட்டை ரசம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 25லேருந்து 30 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அது கூட முழு மிளகு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லவங்கப்பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சு வச்சுக்கோங்க. மறுபடியும் ஜார்ல 2 வெங்காயம் நல்லா சாப் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி, அதையும் ரஃபா சாப் பண்ணி வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா பேஸ்டா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்புல ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதும் அதுல நம்ம ஆயில் சேர்க்க போறோம். 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு நல்லா வெடிச்சதும் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம் பருப்பு நல்லா செவந்ததும் அதுல குட்டி குட்டியா கட் பண்ணி வச்ச ஒரு சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போறோம். வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணுங்க. வெங்காயம் வதங்கினதும் நாம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா பூண்டு பெப்பர் பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்க. இப்போ இது பச்சை வாசனை போய் ரெடியா இருக்கு. இதோட நம்ம செகண்டா அரைச்சு வச்சிருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குயா, அதையும் இதோட ஆட் பண்ணுங்க. இத நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அகைன் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணுங்க. மூடி வச்சு குக் பண்ணுங்க. இது நல்லா குக் ஆயிருச்சு. இந்த மாதிரி கொதி வரணும். அப்போ இதுல 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்னோட ஒன்று கலரி விடுங்க. நம்ம ஆல்ரெடி பெப்பர் சேர்த்துருக்கோம், ஸோ காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி தண்ணியில நல்லா கரைச்சு வடிகட்டி அந்த தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதி வந்ததும் இதோட 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்றதுக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு கொதி விடுங்க. அகைன் இது கொதிச்சதும் இதுல நம்ம முட்டை ஆட் பண்ண போறோம். நான் வந்து 3 முட்டை ஆட் பண்ணிருக்கேன். உங்களோட விஷ், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆட் பண்ணலாம். முட்டை
வச்சிருங்க. வச்சுட்டு மூடி குக் பண்ணுங்க. இந்த முட்டை வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் தரணும். இப்போ ஓபன் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்க போறோம். ஒரு தடவை முட்டை நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு துண்டு வெல்லம் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு